again. நான் இப்போ தான் பாக்கியலட்சுமி ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்திருக்கேன் அண்ட் சாரி ஃபார் த வே ஐ லுக். பட் இன்னைக்கு வந்து எல்லாரும் ஃப்ரிட்ஜ் டூர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அதை நானும் பண்ணலான்னு டிசைட் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரிட்ஜில் பெருசாக ஒன்றும் இருக்காது, பிகாஸ் நாங்கள் அன்னைக்கு சமைச்சு சாப்பிட்ருவோம். ஸோ பட் ஃப்ரிட்ஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து என்ன சமைச்சிருக்காங்க அது பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் சோறுன்னு. Let's see. இன்னைக்கு வந்து சாம்பார், பொட்டேட்டோ, கினோவா, ரைஸ் அண்ட் இதில் வந்து நான் வெண்டைக்காய் பண்ண சொன்னேன். ஸோ வெண்டைக்காய் பொரியல் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நான் கினோவாவோட சாம்பார் போட்டு வெண்டைக்காய் போட்டு அப்படியே பொட்டேட்டோ போட்டு இன்னைக்கு டின்னருக்கு ஆக்சுவலி கினோவா சாப்பிடக்கூடாது, பட் ஐ டோன்ட் கேர். நான் இன்னைக்கு சாப்பிடக்கூடாது, நான் பயங்கர பசியில் இருக்கேன். ஸோ நீங்கள் எக்ஸைட்டடாக இருக்கீங்களா? நான் ரொம்ப அன்எக்ஸைட்டடாக இருக்கேன் இந்த ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணுறதுல. லெட்ஸ் ஓப்பன் திஸ் ஃப்ரிட்ஜ், செக் இட் அவுட். நான் சொன்ன மாதிரி பெருசாக ஒன்றுமே இல்லை. திஸ் இஸ் எ க்ரீமரி காஃபி. இது எப்போ வாங்கினேன்னு தெரியாது, எப்போ வச்சேன்னு கூட தெரியாது. பட் யூனோ இது வந்து ஒரு வாட்டி ஓட்ஸ் பண்ணும்போது நைட்டில் திடீர்னு ஒரு பசி வந்துருச்சு 12 மணிக்கு. அப்போ ஓட்ஸ் சாப்பிட்லான்னு ஒரு ஆசை வந்துச்சா. ஓட்ஸ் சாப்பிடும்போது அந்த இந்த காஃபி பவுடர் வந்து நான் ஓட்ஸில் போட்டு சாப்பிட்டேன். செம்மையாக இருந்தது. அதில் கொஞ்சம் பால், கொஞ்சம் தண்ணி, அப்புறம் சுகர் எல்லாம் கலந்து பண்ணால் செம்மையாக இருந்தது. ஸோ நான் இன்னும் ஃப்ரிட்ஜை மறைச்சிட்டே இருக்கேன், பட் எக்ஸ்கியூஸ் மீ ஃபார் தேட். ஸோ இதில் வந்து இந்த டோர்லேருந்து வரலாம். பால் பேக்கெட், சாரி, பட் வித்தவுட் மில்க் தெர் இஸ் நோ காஃபி. ஏய், சரியான ரைமிங் இல்ல. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பேன்கேக் சிரப் இருக்கு. நாங்கள் வந்து நிறைய பேன்கேக் சாப்பிடுவோம், ரொம்ப பிடிக்கும். இது ஆக்சுவலி வந்து ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். வீட்டில் நிறைய ஸ்வீட் ஐட்டம் எல்லாம் ஃப்ரிட்ஜில் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஹர்ஷீஸ் சிரப் இருக்குது. அது நான் சாப்பிட மாட்டேன்ப்பா, நான் சொல்கிறேன். பட் அது வந்து சூப்பராக இருக்கும். வெனிலா ஐஸ்கிரீம் போட்டு மேலே நீங்கள் ஹர்ஷீஸ் சிரப் போட்டு சாப்பிட்டீங்கன்னா you will love it. அவ்வளோ நல்லா இருக்கும். அப்படியே ஒரு 300 கேலரி கூட இருக்கும். ஸோ பார்த்து சாப்பிடுங்க. அப்புறம் வந்து 3 months பேக் எனக்கு நான் அனிமிக் ஆகிட்டேன், சரியா சாப்பிடாம. ஸோ அதனால எங்கள் அம்மா வந்து டேட்ஸ் பேக்கெட்லாம் வாங்கி வச்சாங்க. டேட்ஸ் சாப்பிட்டா ரத்தம் அவ்வளோ நிறையா இருக்கும், சத்து அப்படின்ட்டு. ஒரு வாரம் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் நிறுத்திட்டேன். அவங்க சோம்பேறி. ஆக்சுவலி நான் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ராகு சாஸ் இருக்கு, டொமேட்டோ சாஸ் இருக்கு. பிகாஸ் we are pasta lovers. I love pasta, so this ராகு சொன்னாங்க பாஸ்டா நிறைய சாப்பிடுவோம். மற்றபடி இதுவும் பால், என்ன நிறைய பால் பேக்கெட்டாக இருக்குது வீட்டில். ஓகே, காஃபி சாப்பிடுவேன், பட் இவ்வளோ சாப்பிடுவேன் எனக்கே தெரியல. ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாரம்மா. அதுக்கப்புறம் வந்து பீனட் பட்டர் ஜார். நான் ஜிம்க்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா, இதில் வந்து 11 grams போட்டிருக்கோம். 11 grams ஆஃப் ப்ரோட்டீன் போட்டிருக்கோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஸ்பூனில் வந்து அவ்வளோ இருக்கும். ஸோ அது வந்து ஜிம்க்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீட் பிரெட்டில் போட்டு கொஞ்சம் சாப்பிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜி வரும். எனர்ஜி கொடுக்குற ஐட்டம் எல்லாம் நான் ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடுவேன். கேஃபீன் பிளாக் காஃபி சாப்பிடுவேன். இல்லைன்னா அப்படியே டொயி நாங்கள் போன உடனே. இது வந்து ரசம், நேற்று வச்ச ரசம் மட்டும் நீங்கள் 2 நாள் முன்னாடி வச்சா கூட சாப்பிடலாம். அது செமையாக இருக்கும் டேஸ்ட். அப்புறம் வந்து வாட் இஸ் திஸ் லஞ்ச் பாக்ஸ் யா? புதினா. நான் வந்து வாட்டர்ல காத்தால லெமன் அண்ட் புதினா போட்டு டீடாக்ஸ் பண்றதுக்காக அது சாப்பிடுவேன், அதனால வச்சிருக்காங்க. அப்புறம் நாங்கள் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்லாம் வாங்குறது இல்லப்பா, நாங்கள் வந்து சொந்தமாகவே பண்ணுவோம். ஆக்சுவலி நான் பண்ண மாட்டேன், எனக்கு செம்ம குக் இருக்காங்க நித்யா, அவங்க தான் அந்த வீட்டையே பார்த்துக்கிறாங்க. நான் எங்கள் வீட்டில் என்ன ஐட்டம் எங்கே இருக்குன்னு தெரியாது, அவங்க எல்லாமே கையில் தான் பண்ணுவாங்க. மசாலா கூட கையிலேயே அரைச்சி தான் பண்ணுறாங்க. ஸோ ஷி இஸ் வெரி நைஸ். ஐ லவ் யூ நித்யா. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரொம்ப கடன்பட்டிருக்கேன். இதுதான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறதுனால பெருசாக அவ்வளோ சாப்பிட்றது இல்லை. அப்புறம் வந்து ஒரு நாள் நாங்கள் பிரியாணி ஆர்டர் பண்ணோமா. அந்த பிரியாணி ஆர்டர் பண்ணோமோ இல்லையோ, இந்த பக்கெட் பிரியாணி ஏதோ பார்ட்டிக்கு ஆர்டர் பண்ணேன்னு நினைக்கிறேன். அன்னையிலேருந்து நாங்கள் பிரியாணி சாப்பிட்டதுக்கப்புறம் அதை கழுவி வச்சுட்டு அதில் வந்து தோசை மாவு போட்டு நாங்கள் தோசை மாவு வச்சுருக்கோம். என்ன ஒரு புத்திசாலித்தனம். இந்த மாதிரி நீங்களும் மல்டி பர்பஸான ஐட்டம்ஸ் நான் என்ன தெரியுமா பண்ணுவேன். ஆக்சுவலி நம்ம ஏதாவது ஆர்டர் பண்ண டு கோ பாக்ஸஸ் எல்லாம் வரும்ல, பிளாஸ்டிக், இப்போல்லாம் பிளாஸ்டிக் கப்ஸ் பாக்ஸஸ் எல்லாம் தராங்கல்ல, அதெல்லாம் நான் சேர்த்து வச்சுப்பேன். நான் ஒரு வந்து பிஸ்னரி மாதிரி அதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு பேக்கிங்க்கு இதுக்கெல்லாம் சூப்பராக யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணியிருப்பேன். ஸோ இதெல்லாம் மேலே இது பார்த்தாச்சு, இங்கே பெருசாக பார்த்தாச்சு ஒன்றுமே இல்லை. நெக்ஸ்ட் வந்து இங்கே வெஜிடபிள்ஸ் இருக்குது, ஃப்ரூட்ஸ் இருக்கா, ஏபிசி ஜூஸ் சாப்பிடுவேன்.
ஆப்பிள், பீட்ரூட் அண்ட் கேரட்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். டீடாக்ஸ்க்கு ஏர்லி மார்னிங் நீங்கள் வந்து அதை பிளெண்ட் பண்ணிட்டு தண்ணி போட்டு அதை சாப்பிட்டுங்க. எது சாப்பிட்டாலும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி முதல்ல ABC ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலையை தொடங்குங்க. உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். லிவரை வந்து நல்லா டீடாக்ஸ் பண்ணும், which is very very important. You see, நோட் பண்ணுங்கப்பா பின்றாம்பா. and then சில பல வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் அவங்களே வாங்கி வந்துடுறாங்க. எனக்கு தெரியாது, நான் வாங்கினது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பாருங்களேன், இந்த வீடியோ எடுக்கிறேனே கொஞ்சம் இதெல்லாம் க்ளீன் பண்ணலாமேன்னு கூட இல்லை. பரவாயில்ல, நீங்கள் தானே நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், மக்கள் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தான். அடுத்தது வந்து லெட்ஸ் கோ டவுன். ஸோ எனக்கு வந்து ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும். ஐஸ்கிரீம் பட் நான் அதுலேயும் கொஞ்சம் கான்சியஸாக பார்த்து தாங்க வாங்குறேன் ஐஸ்கிரீம் எல்லாம். இது வந்து புருக்லின் கிரீமரின்னு சொல்லிட்டு ஸ்விக்கிலேயே ஆர்டர் பண்ணலாம். இட் இஸ் டெய்ரி ஃப்ரீ அண்ட் கோகனட் மில்க் கூட பண்ணிருக்காங்க. நோ ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ். நான் சொல்றேன், அவ்வளோ நல்லா இருக்கு. அண்ட் இட் இஸ் only 109 calories இந்த ஐஸ்கிரீம். என்னமா சொல்ற? இவங்க கிட்ட ஏகப்பட்ட பிராண்ட் இருக்கு. இவங்க ப்ரமோட் பண்றேன்னு நினைக்காதீங்க. எனக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை ஆக்சுவலி. பட் அவங்க கிட்ட நான் வாங்கி சாப்பிடுறேன் இந்த ஐஸ்கிரீம் எல்லாம். அப்பப்போ நமக்கு வந்து இந்த சுகர் ரஷ் எல்லாம் வரும்போது இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டு தோணும்ல. ஆனா கில்ட் கான்சியஸ் மட்டும் வந்துடக்கூடாது. ஐயோ நிறைய கேலரிஸ் சாப்பிட்டுட்டோமே அப்படின்னு கில்ட் கான்சியஸ் வந்துடக்கூடாது. ஸோ அதனால இந்த மாதிரி கம்மியான கேலரிஸ் இருக்கிற ஐஸ்கிரீம் எல்லாம் வந்து சாப்பிடுறது. அப்புறம் வந்து இந்த ஐஸ்கிரீம் பாருங்களேன், இது வந்து only 49 calories. இட்ஸ் ஜூஸ் பாப்சிகல்ஸ். இதுல வந்து ராஸ்பெரி, சிட்ரஸ், ஆரஞ்சு அந்த மாதிரி ஏகப்பட்ட பாப்சிகல்ஸ் எல்லாம் இருக்கு. அப்புறம் வந்து இதுவும் 99 calories. இந்த மாதிரி நிறைய ஐஸ்கிரீம் வச்சிருக்கேன். போதும் லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட ஐஸ்கிரீம். அப்பப்போ என்னைக்காவது சோகமா இருந்தா ஒரு 2 ஐஸ்கிரீம் பார் எடுத்து சாப்பிட்டு அப்படியே அழுதுட்டு சும்மா சொல்றேன், நான் அழ மாட்டேன். அப்புறம் வந்து அழ வைப்பேன். சும்மா சொன்னேன், சீரியஸ்லி நான் ரொம்ப நல்லா. அவ்வளவுதாங்க, பெருசா எங்க ஃப்ரிட்ஜ்ல ஒண்ணுமே இல்ல. அடுத்த வாட்டி நீங்க வரும்போது பெரிய ஃப்ரிட்ஜோட பெரிய ஏகப்பட்ட சாமான் இருக்கிற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு டூர் தரேன். இப்போதைக்கு இவ்வளவுதான். நான் இப்போ காஃபி சாப்பிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும். பிகாஸ் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ராதிகாலேருந்து ரேஷ்மாவை வந்திருக்கேன் வீட்டுக்கு. அண்ட் ஸோ ஐ வில் see you guys. நான் காஃபி போடுறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும்னா, பிடிச்சா இந்த சேனல்ல ரேஷ்மா டாக்கீஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, and then share பண்ணுங்க. Much love. See you guys in another video. Bye bye.